ஜாக்கி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். With voiceover signing in. Big Boss season 6 தமிழ் டே 64 எபிசோட் 65 பிக் பாஸ் டிசம்பர் 12 அன்று உருவான நிகழ்ச்சியினுடைய செகண்ட் பார்ட்டு. முதல் பார்ட்டில் நம்ம எல்லாமே பார்த்தாலும் கூட சில விஷயங்கள் செகண்ட் பார்ட்டில் இன்னும் கொஞ்சம் பேசலாம் அப்படின்றதும் அசீமை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசலாம் அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. ஆமாம். ஸோ அசீம் காலையிலே அவர் உட்காந்துட்டுப்பார். அதாவது என்னன்னா அமுதவாணன் அசீம் மாதிரி நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி அமுதவாணன் இவங்க எல்லாரும் யார் யார் உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னா, மணிகண்டன் இருப்பாங்க, ஏடிகே இருப்பாப்ல, கதிர் எல்லாரும் இருக்கிற இடத்துல இந்த ஹால்ல இருக்கிற சோஃபால என்ன பண்ணுவார் அப்படின்னா நடிச்சு காட்டாரு. அது அவர் மாதிரி நடந்து வருவார், அசீம் மாதிரியே நடந்து வர்றது, அப்படி பண்றது, கால் அப்படி வர மாதிரி பண்றது, அதுக்கு அதெல்லாம் என்னன்னா கேஷுவலா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள்னு வச்சுக்காங்க. ஆமா, இதுல அப்படியே கேட்கும்போது எப்படி கேட்பாருன்னா, அந்த ஆப்பிள் எடுத்துட்டீங்களா நீங்க, சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துட்டே வருவாருன்னு வச்சுக்கோங்களேன். இதை எடுத்துட்டு வரும்போது என்ன அப்படின்னா, எல்லாருமே பேசிட்டு இருக்கிறப்ப அமுதவாணன் ஒரு வார்த்தை விடுவார். அதாவது டைலாக் இனிமே மாஸ் டைலாக் தான் என் தலைவன் இறக்குவான். 300 கோடி பேர் மக்களுக்கு என்ன பிடிக்குதுடா, இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா என்ன, 3 கோடி பேருக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். அதன் பிறகு நான் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க என்ன எதிர்க்கிறீங்கன்னா நான் வளர்றேன் அப்படிங்கிற டைலாகா இருக்கட்டும். இன்னொன்னு அசீம் வந்தோடனே அவரே வேற அந்த டைலாக் பேசி கட்டுவாரு. இல்ல டைலாக் பேசி காமிக்கிறதோட இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணுவாரு. அவர் மாஸ்டர் டைலாக் வேற அவர் பேசுறாரு அப்படின்றது அதுக்கு முன்னாடியே பேசுவாங்க. அசீம் உட்காரத்துக்கு முன்னாடியே அது மாஸ்டர் டைலாக் அதையும் ஆட்டை போட்டானா அப்படின்ற மாதிரி ஏடிக்கே சொல்லுவார். ஆக்சுவலி ஏன் அதுன்னா கண்ணாடியை பார்த்துட்டே பேசுவாரா? ஆமா, கண்ணாடியை பார்த்துட்டு கேமராவை பார்த்து கண்ணாடி இருக்க தனியா பேசியிருந்தா நான் போகும்போது நீங்க என்ன வெறுக்கலாம், வெளியில இருக்கிற அத்தனை பேர் என்ன நேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, நீங்க எல்லாம் என்ன எதிர்த்தா என்னடா, என்ன எத்தனை பேர் இது பண்றாங்கன்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இப்ப இவர் எதாச்சும் பண்ண என்ன மச்சான் அப்படின்னு, இல்லடா நீங்களும் எதிர்த்தா என்னடா, எனக்கு ஆள் இருக்காங்க பண்றது அதெல்லாம் விஜயோட மேனேஜர். அது இவங்க 2 பேரும் எல்லாம் நடிச்சு காட்டி பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்தப்புறம் தான் அமுதவாணன் தான் ஆரம்பிப்பாரு, என் தலைவன் கெத்துடா மாஸ் டைலாக்டா அப்படின்ற மாதிரி அதை பேசுவாரு. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்ப எல்லாரும் கிண்டல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அசீம் ஆர்மின்ல இதெல்லாம் வரும்ல அப்படின்னு, அசீம் ஆர்மின்ல இனிமே ஆரம்பிச்சிருவாங்க. அது ஏற்கனவே இருக்கு அப்படின்னு, அசீம் ஆர்மி ஏற்கனவே இருக்கு. அதாவது ரொம்ப வெல் பிளான்டா இந்த கேம் உள்ளார அசீம் வந்திருக்காரு. இங்க என்ன சொல்லணும், என்ன பேசணும், அதை எப்படி அதாவது இதுல ஜெயிக்கணும்ன்றதுக்காக அவர் காலில் விழுந்து அழறதுக்கும் தயாரா இருக்கிறார். அதாவது ஏடிக்கா தான் சொல்லுவார், எனக்கு எமோஷனலா டார்ச்சர் பண்றான், என்ன விட மாட்டான், என்ன மிக்சர் கொடுக்கறது, பாலெட் கொடுத்து என்ன பல்சா பாத்துக்கிற மாதிரி பார்த்துட்டு அப்படியே பேசி திடீர்னு எனக்கு யாருமே கிடையாது அழுது எமோஷனலா என்ன பிளாக்மெயில் பண்ற மாதிரி பண்றதும் அவர் சொல்றாரு. சிதைக்கிறான், எமோஷனலா என்னை சிதைக்கிறான் அவன் அப்படின்றதையும் இந்த மக்களுக்கு என்னதான் காமிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவனுக்கு அவ்வளவு கைத்தட்டல் வருது. இங்க வந்தப்பறம் பணக்கார பையனே நமக்கு தெரியும், இவன் என்னதான் பாத்துட்டாங்க அப்படின்னு தெரியல. இந்த விஷயத்தையே ஏன் இன்னும் பேசணும் போது ஏடிகேவும் விக்ரமனும் படுத்துட்டு இருப்பாங்க பெட்ரூம்ல. அப்ப ஏடிகே தான் ஆரம்பிப்பாரு. எப்பவும் போல இவர் சொல்றதே தான் சொல்லுவாரு, எனக்கு அசீம் கிட்ட பேசுறதுக்கே பிடிக்கல, அந்த வைபே எனக்கு இந்த வீட்டை விட்டு போயிடலான்ற மாதிரி இருக்குது, எனக்கு இங்க இருக்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு போதுதான் விக்ரம் சொல்லுவாரு, இது போட்டு குழப்பிக்காதீங்க, ஒரு 4 வாரம் பல்ல கடிச்சிருங்க, உங்களால முடிஞ்ச எஃபெக்ட போடுங்கன்னு. அதுக்காக யாராவது உங்களுக்கு எனக்கு ஏதாவது செஞ்சா கிடைக்கணுன்ற மாதிரி நினைக்க நான் எங்க அப்படி நினைச்சேன் அப்படின்னு. இதுல அவர் சொல்ல வரதே என்ன அப்படின்னா, நம்மளும் யோசிப்போம் இல்லைங்களா, இப்ப ஏடிகே இப்படி பேசுவாரு, அப்புறம் 30 வயசு குழந்தை மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு போர்ஷன் இருந்தாலும் கூட எந்த இடத்துல ஏடிகே அப்படி டவுன் ஆயிடுறாரு, இல்ல யார் எல்லாருமே ஏன் அப்படி ஆகுறாங்கன்னு பொழுது பேசக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்துவது. எஸ் ப்ளீஸ். இது ஒண்ணு ஜாக்கி. இன்னொன்னு என்ன பண்றாருன்னா, அசீமை பொறுத்த வரைக்கும் நல்லா சமாதானப்படுத்துறாரு. அந்த சமாதானப்படுத்துறதுல எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த நம்ம வீட்டுல நம்ம அம்மாக்கெல்லாம் சமாதானப்படுத்துவாங்க தெரியுங்களா, அப்படியே பேசிட்டே சரி அப்ப அதெல்லாம் அடிச்சுட்டாங்க விடு, இந்த காபி சாப்பிடு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு விஷயத்த கொடுத்து நம்மள உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி சமாதானப்படுத்தும் பொழுது நீங்க அவங்க மடியிலே படுத்துட்டு அழ ஆரம்பிச்சிருவோம் நம்ம. எக்ஸாக்ட்லி. அந்த வீடை பொறுத்தவரை ஒரு பெரிய எமோஷனலான ஒரு இடம் அது. அங்க நீங்க டக்குன்னு ஒரே இடத்துல 14 பேர் 5 பேரை நீங்க திரும்ப பார்க்கணும் அப்படின்னும் போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சண்டை போட்டவங்க பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கொலாயிட்டு இருப்பாங்க. நமக்கு ஆச்சரியமா இருக்கும். காரணம் என்ன, இங்க சண்டை போட்டீங்க நீங்க வெளியே போயிடலாம், அங்க வெளியே போகவே முடியாது. சோ அவங்க மூஞ்சில தான் முடிச்சாகணும், அங்கேதான் பேசி ஆகணும் போது அது அப்படிதான். அது அந்த எமோஷனல் தான் யூஸ் பண்றாரு. இன்னொன்னு தெரிஞ்சனால தான் நாங்களே எங்க வீட்டுல சண்டை போட்டு அன்னைக்கு முடிச்சிடுறது. எஸ் கரெக்ட். இன்னொரு விஷயம் இருக்குது, பொதுவா ஒரு விளையாட்டு மறைச்சு விளையாடுறது ஒரு வகை, அசீம் வெளிப்படையா சொல்லிட்டே விளையாடுறது ஒரு வகை. அது அசீம் தெளிவா செய்யறாருன்னு வச்சுக்காங்களா. ஆமா ஆமா அந்த இடத்துல நடிச்சா அப்படின்னா நடிச்சே சொல்றாரு,
எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்லியே அவர் வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் பண்றாரு அப்படின்னும் போது, அதாவது இப்ப ப்ரொமோவில் வரணுன்றது ஒரு நல்லா தெரியும். இதெல்லாம் சண்டை போட்டா எப்படி இப்படிலாம் மக்கள் வந்து, அதாவது என்ன சொல்றாருன்னா, நீங்க அதான் அவர் சொல்றாரு, நீங்க அத்தனை பேர் என்ன வந்து சண்டை போடலாம்டா, நீங்க சண்டை போட நான் வளருவேன் அப்படின்னாரு. இல்ல அதுக்கான டைலாக் தான் ஜாக்கி. அந்த டைலாக் அவர் எப்படி யூஸ் பண்றாருன்னா, நம்ம கேட்கறப்ப நமக்கே அப்படிதான் இருக்கு. ஆமா இல்ல பாவம் இல்லன்ற மாதிரி இருக்கு. அந்த பாவம் இல்ல என்ன அப்படின்னா, 18 பேர் என்ன எதிர்த்துக்கிட்டே இருக்கீங்கல்ல, நான் ஒருத்தனா நின்னு வந்து அதை சமாளிக்கிறேன்ல அப்படின்னு. இங்க 18 பேர் உங்களை எங்க எதிர்த்தாங்க முதல்ல. ஆனா நீங்க டைலாக் சொல்லும்போது பாத்தீங்கன்னா 18 பேர் என்ன எதிர்க்கிறீங்களா, 18 பேர் என்ன வந்து ஓரம் கட்டுறீங்கல்ல. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க எல்லார விட நான் பெஸ்ட், ரொம்ப கெத்து. நான் நீங்களாம் அதுக்கு கேப்பபிளே கிடையாது. இப்ப அப்படி இருக்கிறவங்க எதிர்க்க வந்து தனலட்சுமியோ இல்ல வந்து ஜனனியோ விக்ரமனோ யாரும் அவங்க சுத்தமா ஏடிக்கோ யாருமே பிடிக்காது. அது ஏடிக்கை மாதிரியான ஆட்களை வந்து அவர் வந்து வச்சு செய்யறாரு. அவர் ஈஸியா வந்து அவங்க வந்து ஆட்கொள்றதுக்கான எல்லா விஷயமும் அவருக்கு புரியுது. அதை வச்சு அவர் வந்து பண்றாரு. இப்ப அது கெத்து தானே ப்ரோ அப்படின்னா, இது கெத்து கிடையாது. இன்னொருத்தவங்களுடைய எமோஷனோட விளையாடி அவங்களுக்கு வந்து நம்பிக்கையை ஏற்படுத்தி திரும்ப அவங்க விட்டு வந்து நான் வந்து திரும்ப சமாதானப்படுத்தி திரும்ப அந்த மாதிரி பண்றது வந்து என்ன பொறுத்தவரையிலும் அது வந்து பேட்டிங் ஆக்டிங் இல்ல. ரொம்ப இதுவா சொல்லணும்னா, ஒருத்தவங்களுடைய பலவீனத்தை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு மோசமான செயல்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களோட பலவீனம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க எந்த இடத்துல அடிச்சா அவங்க வந்து அடிக்க முடியும் அவங்களன்றதும் தெரிஞ்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு கோவப்பட்டு போய் உட்காந்துருக்கும் போது ஒரு மிக்சர் எட் பண்ணிட்டு வரும்போது ஏடிகே கிட்ட அதை பார்த்துமே கொடுக்கறது இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது அப்படியே உணர்ச்சி வேகம், அதாவது இந்த மாதிரி சண்டை போட திரும்ப பேசும்போது ரொம்ப உணர்ச்சி ஆயிடும். நம்ம டக்குன்னு வந்து நம்ம ரொம்ப எல்லாத்தையும் விட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி அப்படியே படபடபடம் போய் இறங்கிடுவோம். நம்ம கண்ணாடி போட்டு சொல்லும்போது நீ அப்படிலாம் பண்றன்ற மாதிரியான அந்த மாதிரி எமோஷனா நம்ம வந்து டக்குன்னு வந்து இது பண்ணும்போது நம்ம எல்லாத்தையும் விட்டு காலில் ஒரு தயாராகிடும் தெரியுமா. அந்த மாதிரி தான் ஏடி அப்பப்போ வந்து மாட்டிக்கிறாரு அவரு. அவர் வந்து இந்த வைப்ல இருக்கிறது எனக்கு பிடிக்கிற நான் கிளம்பிடுறேன் அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னும் பொழுது ஏடிக்கே சொன்ன ஒரு விஷயத்தோட வந்து எனக்கு நான் ஒப்பிட்டு பார்க்க தோணுச்சு. ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கலா அவரையும் யோசிக்கலாம் அப்படின்றப்ப ஏடிக்கே சொன்னது ஞாபகம் இருக்குங்களா, நான் எங்க அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து இது பண்ணல, எனக்கு என்ன தேவைன்றதுக்கு எங்க அப்பா என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு. தண்ணி அப்படின்னு திரும்புறப்ப எங்க அப்பா எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல நீட்டி இருப்பாரு எனக்கு. அந்த மாதிரிதான் இவரு டக்குன்னு காஃபி மச்சான் இது நானே அப்படியே ஒரு ஒரு கனெக்ட் வந்துருது இல்லைங்களா, அதை வந்து கரெக்டா யூட்டிலைஸ் பண்றாரு. இன்னொரு ஒரு விஷயமா அவர்கிட்ட நல்லா அவருக்கு தெரியுது, நல்லா பேசிடுறது. இப்ப கமல் சார் எபிசோட்ல பயங்கரமா பேசுறது, ஏடிக்கு எல்லாம் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, மச்சான் நான் உனக்கு புரியுதா மச்சான், அந்த இடத்துல நான் எதுக்கு ஒன்னு சொல்ல வந்தேன்னு அப்படின்னு ஆற அமர நான் இததான் உங்ககிட்ட சொன்னேங்கிறது அவங்க மனசுக்குள்ளார ஆழ் மனசுல பதிவைக்கிறாரு. இன்னும் சொல்லணும்னா அசீம் வந்து ஒரு ஸ்பைடர் மாதிரி வலைய பின்னிட்டு காத்திருந்து வந்து உழற எமோஷனல் உழறவங்க அழகா கிட்ட போய் பொறுமையா வந்து ஒரு பாதாம் பால் கொடுத்து இல்ல வந்து ஒரு மிக்சரை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கட்சி உள்ளாரதான் அவருடைய ஸ்டைல். ஒரு அப்பா வந்து இப்ப அந்த ஏடிக்கு அப்பா மேட்டர் நான் ஒரு சின்ன ஒரு குட்டி கதை சொல்றேன், நீங்க சொல்லல நானே சொல்றேன். ஒரு அப்பா வந்து நீங்க சொல்லலன்றது இந்த இடத்துல தேவையா? ஒரு அப்பா என்ன பண்றாரு, ஒரு பையனை கூப்பிட்டு அவன் வந்து பெரிய லெவல்ல போகணும், பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்றது அவனுடைய எண்ணம், எல்லாமே ரொம்ப ஹைஃபையெல்லாம் இருக்கணும் அப்படின்னும் போது அவனுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லலாம் அப்படின்ட்டு அப்பா வந்து பையனை வந்து கூப்பிட்றாரு. ஓகே, உனக்கு வந்து ஒரு 3 விஷயம் சொல்கிறேன், என்னைக்குமே அவன் வாழ்க்கையில் எப்பயுமே மறக்காது அப்படின்றாரு. சரிப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு. இருக்கிறதுல பெஸ்ட்டு ஃபுட்டை வந்து நீ வந்து சாப்பிடணும், சிறந்த உணவை தான் நீ சாப்பிடணும், அதே மாதிரி சிறந்த படுக்கையில் தான் நீ தூங்கணும், அதே மாதிரி சிறந்த வீட்டில் தான் நீ வாழணும். இந்த 3த்தையும் வந்து நீ வந்து செய்யணும் அப்படின்னும் போது, அப்பா நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், பணக்காரன் அவனும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் நான் எப்படி அடையிறதுன்னு எனக்கு தெரியலையே, இது நான் முகம் மூட்டு பேங்க்ல தான் கொள்ளடிக்கணும், நீ சொல்ற மாதிரிலாம் வாழணும்னா அப்படிதான் பண்ணணும், என்ன பண்றது அப்படிங்கும்போது, டேய் நான் சொன்னதை வந்து 3மே சொன்னதான், ஆனால் அதை எப்படி சொல்றேன்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, சிறந்த உணவு, நல்ல வேலை செஞ்சுட்டு ஒரு பசிக்கும் தெரியுமா, அப்ப சாப்பிடுறோம், இட்ஸ் தி பெஸ்ட் ஃபுட். பழையதா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் கவானும் போது சாப்பிடுறதான் பெஸ்ட் ஃபுட் அது ஆக்சுவலி. ஓகேவா, இது ஒண்ணு. செகண்ட் வந்து நீங்க நல்ல படுக்கையில் படுக்கணும்னு சொன்னீங்களே, ஒன்னுடா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ஒரு புல் தரன்னு வாங்க ஏதோ ஒன்று அந்த இடத்துல படுக்கிறதுக்கு வாகா படுக்கிறது அதான் உலகத்துல மிக சிறந்த படுக்கை அப்படின்னு சொன்னாங்க. சரி நீ நல்ல ஷெல்டர்ல வாழணும்னு சொன்னல அப்படின்னா, நிறைய பேருக்கு உதவி பண்ணி இதயங்களில் வாழதான் நல்ல ஷெல்டர்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி நம்மளும் ஒரு மாதிரி சொல்ல முடியும், பட் இருந்தாலும் நமக்கு வந்து அவர் சொல்லும் கதை இவர் திருடி கொண்டார் அப்படின்ற மாதிரி வந்துருக்காங்க. நம்ம வந்து ஏன்னா அந்த போஸ்ட் நிறைய இடத்துல அப்படி ஜாலியாகவே போயிட்டு இருக்கா. இப்பயே இந்த பாட்டே வந்து நான் தான் இதை எடுத்து வச்சு இந்த பாட்டு போடுவோமா அந்த பாட்டு போடுவோமான்னு சொல்லி அதை மோட்டிவேட் பண்ணி வரணும்.
பிஸி உமன் வாங்க. பிஸி உமன் மட்டும் கிடையாது சார், நீங்க தான் என்ன வழி நடத்துறீங்கிறதுனால இதெல்லாம் நடந்துக்கிட்டு பேசலாங்களா? சரணியா போட்ட கமெண்ட் வந்து உண்மையிலேயே அந்த இடத்துல பேச வேண்டிய ஒரு கமெண்ட் ஆக்சுவலி. சொல்லுங்க சார். அது என்ன மேட்டரா, அதாவது தனாவுக்கு வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கேப்டன்சி டாஸ்க். அதுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணணும், சர்க்கஸ் பண்ணணும், அப்படி ஓணும், இப்படி ஓணும், இன்னும் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். இதே தனா பண்ணா, ஆமா தனா கேப்டன்ஷிப் வந்துட்டா அப்படி பண்ண வேண்டியது. பட் இவங்களுக்கு வந்து டயப்பரை புழிஞ்சா போதும், ஆய் போயிட்டு புழிஞ்சா இல்லை மஞ்சளாக எடுத்து வச்சா போதும் கேப்டன்சி வந்துடலாம். என்ன எனக்கு புரியவே இல்லை எனக்கு இது. இல்லை யோசிச்சு பாருங்களேன், நீ யோசிச்சு பாருங்க, ஏதாவது கொஞ்சமா அந்த மேனாமிக்கு அழகா சொல்லிட்டீங்க. போன வாட்டியே வந்து என்னன்னா அந்த அளவு எடுத்து பெருசு என்னவோ அதை வச்சு என்ன இதானே. இப்ப யோசிச்சு பாருங்க, ஓமூச்சி நரசிம்மனுக்கு போய் விட்டாங்க, அவருக்கு வந்து இது மாதிரி பம்மு டாஸ்க் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாரு அவர்? 2 சென்டிமீட்டர் தண்ணி கூட வராது, அது 2 மில்லி கூட வராதுன்னு வச்சுக்கோங்களேன். யோசிச்சு பாருங்க, அங்க தங்காது அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன யோசிச்சு பாரு. நம்ம ஆளுங்கள் போது அவங்க ப்ராடக்ட் போது அதை எப்படிலாம் வந்து மோட்டிவேட் பண்ணி பண்றது. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப ஜனனி வரேன், ஜனனி பழம் வந்து எடுத்துன்னு போய் வச்சுட்டாங்க அப்படின்னுட்டு நீங்க வந்து அந்த பழத்தை எடுத்து வந்து காமிங்கன்னு ஒரு பெரிய ஷோ உங்களால வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியுதுல்ல, காமிக்க முடியுதுல்ல. அசீம் அதே 1.5 பழத்தை சாப்பிட்டாரு, அந்த அசீம் 1.5 பழத்தை சாப்பிடும் போது அது இன்னொருத்தவங்களுடைய ரேஷன் தானன்ட்டு கமலஹாசன் அவர்களால் கேட்க முடியுதான்னு கேட்கிறேன். அப்ப பணக்கார பையன் ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்களை ட்ரீட் பண்ற விதமும் வேற மாதிரி இருக்கு. இப்ப இவங்களை வந்து நீ என்ன மாதிரி ப்ரொடெக்ட் பண்ற? இப்ப ஒண்ணும் இல்ல, தலா வந்து 5 பழம் வச்சாங்க, அதை காமிக்கிறீங்க, அப்போ எப்படி மைண்ட்ல வரும்? எவ்வளவு தயிர் எடுத்து போய் சாப்பிட்டு இருப்பாரு அசீம், எவ்வளவு பழங்கள் எடுத்து போய் சாப்பிட்டு இருக்காரு, எவ்வளவு முட்டை எடுத்து போய் சாப்பிட்டு இருக்காரு, இதெல்லாம் உங்களால காமிக்க முடிஞ்சுதா? ஏன்னா நீங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்றீங்கன்னு இருக்கு, ப்ரொடெக்ட் பண்றீங்கன்னு இருக்கு. சோ அந்த விஷயத்தை தான் நீங்க வந்து அதை பண்ணிட்டீங்க. அதனாலதான் நம்ம வந்து காமிக்கிறதுல இதுல இருக்கிற, அதாவது ஜனனி மீது நம்மளுக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கு. கம்பேரிட்டிவ்லி ஜனனியா அசீமானா அசீம் வந்து அவ்வளவு பரவாயில்ல, ஏன்னா இந்த கேம் வந்து அடுத்த கட்டத்தை எடுத்து போற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு, அது வேற விஷயம். ஆனா நீங்க காமிக்கிறது நீங்க எப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றீங்கன்றத நம்ம இங்க தொடர்ந்து பேசிட்டு வரோம் ஆக்சுவலி. ஓகேவா? ஸோ அதனாலதான் வந்து இங்க தனாவுடைய கேம்னா அது ஒரு மாதிரி, இவங்க கேம்னா அது ஒரு மாதிரின்ற மாதிரி. இல்ல இது கரெக்டான வார்த்தை. ஏன்னா நீங்க சொல்லும்போது நமக்கும் தோணுது, என்ன ஜனனி வந்து பேக்குள்ள வச்சு சாப்பிடுறாங்க, அசீம் வந்து அப்படியே கட் பண்ணி சாப்பிடுறாங்க, எல்லாரும் சண்டை போட்டுருக்காரு, யாருமே கேட்கவே முடியாது. எதுக்கு இப்ப வாயில வந்து பணம்னு வந்துடுறாங்க. வந்து போன ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஃபர்ஸ்ட் பார்ட்லயே சொன்னேன், அவர் வந்து பயமுறுத்தி ஏற்கனவே வச்சிட்டாரு, இவன்ட்ட போனா இவன் சண்டை போடுவான்றது பார்கவி போட்டதுதான் 5 பிசா திருநா தப்பானது அந்த முதல் விஷயங்கள். நம்ம அதான் நம்மளுடைய நம்ம இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே நம்ம எப்படி பேசுவோம்னா, கேஸ் யார் மேல அதிகமா இருக்கு, யார் மேல கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். எல்லாருமே மனிதர்கள், எல்லாருமே குற்றம் செய்வாங்க. ஆனா இவங்க வந்து இந்த பிஆர் டீம் இவங்கலாம் எப்படி வந்து அசீம் ஆர்மிலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, எப்ப அவங்களுடைய மைனஸ் எப்ப அவங்க தப்பு பண்ணுவாங்கன்னு காமிச்சுட்டே எடுத்து வருவாங்க. அப்ப 5 நிமிஷம் தப்பு பண்ணதையும் 5 லட்சம் தப்பு பண்ணி ஒரே கேஸ் எழுதுவாங்க. அதுதான் நம்ம வந்து இங்க வந்து நம்ம தொடர்ந்து குறிப்பிட்டு வரோம். அதான் பார்க்கவே சொன்னா, இப்போ தனா 50 ரூபா தப்பு பண்றாங்க, விக்ரம் வந்து 60 ரூபா தப்பு பண்றாரு, ஜனனி வந்து ஒரு 30 ரூபா தப்பு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். 5 லட்சம் பண்ணவங்களும் இவங்களும் ஒன்னா சேர்த்து பேசுவாங்க. ஆனா 5 லட்சம் பேசுறவங்களுடைய விஷயத்தை வந்து வெளியில காமிக்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். புரியுதுங்களா? அதாவது இததான் விக்ரமா அடிக்கடி சொல்லிருந்தார், ஜெனரலைஸ் பண்ணாதீங்க. அவர் கோவம் வந்து நியாயமா அவர் கோவப்படுவான் அப்படின்னா அப்ப எல்லாரும் கோவப்பட்டா காப்பாத்திக்கணும்ல. அப்ப எல்லாரும் கோவப்பட்டா அதை ஏத்துக்கணும். ஆனா ஏத்துக்க முடியாது அவங்களால, ஏன்னா நான் சொல்றதை செய்யறதுக்கு தான் எல்லாரும் அப்படின்றத அவங்க மைண்ட் அளவுல இருக்கிறவங்க. அதுதான் அசீமுடைய மைண்ட் செட் ஆக்சுவலி. இதுதான் சொல்லுவாங்க. கரெக்டா சொன்னீங்க. இதன் பிறகு என்ன அப்படின்னா, ஏடிகே மணி மைனா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க தோட்டத்துல. அதாவது ஏடிகே எங்க பண்ணாலும் வந்து அவருக்கு ஒரு பெருசா பேர் கிடைக்க மாட்டேங்குது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மைனா கிட்ட மணி சொல்லிட்டு இருப்பாப்ல. அவங்க வந்து அப்ப ஏடிகே வருவாப்ல, மைனா நான் வந்து இதெல்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி கரெக்டா வந்து சொல்லும்பொழுது இவங்க சொல்லுவாங்க, இதோ பாரு 100 ஐஸ் அப்படின்னு. மணி ஒத்துப்பாரு, இல்ல நான் கண்ணாடியில பார்த்துட்டு தான் அவரை பத்தியே பேசினேன் அப்படின்னு சொல்லி மணி சொல்றப்ப அவர்கிட்டயே சொல்லணும் பொழுது அவர் சொல்வார், இந்த போகானந்தாவா இருக்கட்டும் எல்லாமே நீங்க நல்லா பண்ணீங்க, நான் கூட சொல்லல அப்படின்றப்ப, இல்லையே நீ சொன்னியே அப்படின்னு சொல்லி ஏடிக்கை வந்து பேசுவாரு. அது அவருக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடும். தன்னை பத்தி யாரோ ஒருத்தராவது வந்து இந்த மாதிரியான ஒரு கமெண்ட்டை கொடுக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹாப்பினஸோட பேசுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இன்னொரு ஒரு விஷயமும் கவனிச்சு பாத்தீங்கன்னா, மைனா மணி இவங்க 2 பேருமே இப்போ எப்படின்னா எல்லாரையுமே அப்படியே கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா அரவணைச்சு பேசுறாங்க. 60 நாளுக்கு பிறகு இந்த மாற்றங்கள் நிறைய வரும் பாருங்க. தனலட்சுமி கிட்ட போய் எல்லாருமே ஒரு அளவு ஃப்ரெண்ட்லியாவே இருப்பாங்க. ஆமா, உதாரணத்துக்கு வந்து கதிரவன் வந்து அன்னைக்கு வந்து அதை அப்ரிசியேட் பண்ணி அது தலையில வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வச்சதெல்லாம் அதனுடைய நீட்சி தான் அது ஆக்சுவலி. ஆனா இந்த இடத்துக்கு வரதுக்கு மிகப்பெரிய போராட்டம்னு சொல்ல வந்தேன். இது எங்க தெரியுமா வந்து கத்துட்டு இருப்பாரு அவரு, என்ன பண்ணாருன்னு நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமன் படத்துல அந்த பொண்ணு கேட்க தெரியுமா, என்ன பண்ணாரு அவர் கடைசியா அப்படின்னு சொன்னோடனே,
இல்ல சார் வாங்க பயப்படாதீங்க, அப்படி பண்ணிட்டு போனாரு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ரேஞ்சுக்கு தான் அவர் ஃபீல் பண்ணி பண்ணாரு. விக்ரம் படத்துல இப்ப ரீசன்ட் விக்ரம். ஆமா சார். ஓகே. உங்க ஏஜுக்கு நீங்க அந்த விக்ரம் அது யோசிக்க வேண்டாம் நீங்க. இல்ல என் ஏஜுக்குல யூடியூப்ல இருந்து நான் பார்த்தேன். விக்ரம் விக்ரம் நான் வெற்றி பெற்றவன், தீயை சுட்டு விட்டவன், பகையை முட்டி விட்டவன், என் வீரமே வாகையே சூடும் விக்ரம். ரைம்ஸ் பண்ற மாதிரி இருக்குல்ல. ஆமா ஆமா. அது பாருங்க என்ன சொல்லணும், என்ன பண்ணுது இந்த மாதிரி வந்து உட்கார வச்சு பாட வச்சு ரைம்ஸ்ன்னு என்ன சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. உங்களை சொல்லல சார், பாடலே இப்படிதான் பண்ணிருக்காங்க பாருங்க. நீங்க பாத்தீங்களா, இது மாதிரி தான் நீங்க தவறா நினைச்சுக்கிறீங்க. வாங்க உங்க கதையெல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து வெளியே வந்து சில விஷயங்கள் சொல்லணும்னு வந்தாலே அதுல யாகப்பட்ட உள்ளர்த்தவர்கள்னு வச்சுக்காங்களேன். நாங்கெல்லாம் வந்து வாங்க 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 எதாவது வந்துட்டோமே. ஸோ அதன் பிறகு வந்து என்னன்னா நாமினேஷனை பத்தி கேட்கற வேண்டியது அப்படின்ற மாதிரி ஆரம்பிப்பாரு ஏடிக்கு. யார் கேட்டா அப்படின்னா இல்ல கேட்க வேண்டியது நம்ம கிட்டே கேட்க வேண்டியது, நாமினேஷன் யாரை பண்ணிட்டு அப்புறம் நம்மளே போய் போட்டு கொடுக்க வேண்டியது. நான் இந்த வாட்டி சொல்ல மாட்டேனே, 11 பேர்ல யாரை நாமினேட் பண்ண நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பேசுவாப்ல. அதன் பிறகுதான் வந்து விக்ரமன் கிட்ட நீங்க சொன்ன விஷயங்கள், அதாவது வந்து 2 பேரும் பெட்ரூம்ல இருக்கும்பொழுது என்ன இந்த மாதிரி சிதைச்சிடுறாரு அவரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பேசி புலம்புவார் ஏடிக்கு. அண்ட் அதன் பிறகுதான் கிச்சன்ல ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குங்க. பட் அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீட்டுல வந்து நான் வந்து கிளம்பிடலாம் போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது நம்ம யாரையுமே வந்து நீங்க வந்து விலக்கே வைக்க முடியாது. நம்மளாம் எமோஷனலி பாண்டட். நம்ம எந்த மனிதர்களாவது நேசிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் குத்து வாங்குறது போயிட்டு தான் இருக்கணும். பட் இருந்தாலும் அதுக்கு ரிலேட்டட் ஒரு சாங் மட்டும் போடும். பின்னி பின்னி சின்ன இழையோடும் நெஞ்சாலும் ஒன்ன துணி போல ஒண்ணுக்கொன்னுதான் எனஞ்சி இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சி இருக்கு, அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னை மடி இந்த நிலம் போல சிலருக்குத்தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலச்சி இருக்கு, நேத்து தனிமையில போச்சு யாரும் துணை இல்ல, யாரோ வழி துணைக்கு வந்தா ஏதோ என இல்ல, உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குழலில் ராகம் மலரில் வாசம் சேர்ந்தது போல. இந்த மாதிரி இது வந்து எழுதிதான் பயணிச்சாகணும், வேற வழி கிடையாது. பிடிச்சவங்கள நடுவில் வந்து உங்களோட ரசனை மொத்தவங்களோட நம்ம அதை அப்படியே சேர்ந்து பயணிக்க வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்றதான் இங்கே நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அது வீட்டில் சொல்கிறீங்களா? வீட்லேயும் சொல்கிறேன், வெளியும் சொல்கிறேன். இது வந்து சிமிக்கா சொன்ன பாடின பாட்டு இது. ஆக்சுவலி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தால் அது இன்னைக்கு தான் வந்துட்டு அது இந்த குரல் வரணுன்றது. சரி வாங்க நேற்றுலாம் பாடினீங்களே சார், என்ன பாட்டு? நேற்றுலாம் பாட்டு பாடிட்டு தான் இருந்தீங்க. இல்லை குரல் இல்லை அதனால இந்த பாட்டு பாடலைங்கிறீங்க. நேத்து பாடின பாட்டு அப்படி போயிடும், புரியுதுங்களா? அப்படி இல்லையே அப்படிதான். நேத்து பாடின பாட்டுலாம் கொஞ்சம் ஹை பிச் தான் இருந்தது. மறந்துட்டீங்களா? நேத்தா மறந்துட்டீங்களா? என்ன பாட்டு பண்ண மேடம்? நேத்து இந்த கமல் ஹாசன் பாட்டு பண்ணீங்களே சார், மாடோனா பாடலானே மும்பாயின் மாடலானே. மறந்துட்டீங்களான்னு கேட்டேன். பாட்டு மாறதுக்கு என்ன பாட்டு? அதான் சொல்லுங்க. இது சிமி கேட்டதை மறந்துட்டீங்களான்னு. ஆமா மறந்துட்டேன், இப்பதான் பாடணும். சொல்லுங்க சார், அதை விட்டு ஏன் இப்படி பூசி மழுப்பி சொல்லுங்க? சிமியே மறந்துட்டீங்க அவ்வளவுதானே. ஆமா ஆமா மறந்துட்டேன். எஸ் எஸ் போலாங்களா? ப்ளீஸ். ஸோ இதன் பிறகு கிச்சன் டீமில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரமன், ஜனனி அண்ட் தனா. இது ஏற்கனவே சொன்னது. ஸோ இவங்க 3 பேரும் நிற்கும் பொழுது தனாவும் ஜனனியும் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ஏதோ உருளைக்கிழங்கு ஏதோ உருளைக்கிழங்கு ஜனனி கிண்டிட்டு இருப்பாங்க. ரட்சிதா இந்த பக்கம் நிற்பாங்க, தனலட்சுமி இந்த பக்கம் நிற்பாங்க. ஷிவின் நாங்கள் வருவாப்புல தோசை ஊத்துறத பற்றி பேச்சு வரும். அதாவது இவங்க மாவு கரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த உருளைக்கிழங்கு பண்ணும்பொழுது தோசை ஊத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸை ஷிவின் கொடுப்பாங்க. நீங்க வந்து இப்போவே தோசை ஊத்திருங்க, காலையில டாஸ்கெல்லாம் இருக்கும், அப்போ ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம், ஓகே இல்லைன்றதை அவங்க டிசைட் பண்ணணும். இது ஒண்ணு இல்ல. 3 வேளையும் அவங்க வந்து சாப்பாடு தான் எங்களால செய்ய முடியும், வெறும் சாதம் தான் செஞ்ச முடியும்னு சொன்னா நீங்க அதை தான் சாப்பிட்டாகணும். சமையல் சார், நீங்க இதே கமலஹாசன் சார் கிட்ட போய் எடுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணா கூட சார் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சமைச்சு போட்டோம்னு சொன்னாலும் காலையில நாங்க இந்த மாதிரி சமைக்கலாம் அப்படின்னு போது நீங்க சஜஷன் சொல்லலாம். இன்னைக்கு சமைக்கல் இதை சமைக்கலாம் போகலாம் வரலாம் சஜஷன் சொல்லலாம். கேட்கலாம் என்னென்ன யாராருக்கு வேணும் அப்படின்னு கேட்கறப்ப இங்க 10 ஐட்டம் நீங்க சொன்னீங்கன்னா திடீர்னு வந்து எனக்கு ஜலேபி சாப்பிடணும்னீங்கன்னா யாராலையும் எனக்கு சுட்டு தர முடியாது. சரிங்களா? அதுதான் தனலட்சுமி சொல்லுவாங்க. ஏன்னா தோசை ஊத்திட்டு இருந்தா நாங்க தோசை ஊத்திட்டு இருக்க முடியும். இப்ப நீங்க சாப்பாடு வச்சுட்டா மத்த எல்லா வேலைகளும் பண்ண முடியும். இன்னொன்னு இந்த கிண்ட கிரேவி வந்து
நல்லா வந்து கிரேவியா வந்துன்னா தோசை ஊற்றலாம். இது வந்து சாப்பாடா வரும்போது சாப்பாடு யூஸ் பண்ணலாம், குழம்பா மாத்திரலான்றதான் என்னுடைய பிளான். அப்ப எதுக்கு நீங்க தோசை கரைச்சிங்கன்னு கேட்பாங்க. நாங்க இப்ப கரைப்போம், அதை இப்போ ஊத்துவோம், இல்ல நாளைக்கு காலைல கூட ஊத்துவோம், அது எங்க இஷ்டம். நீங்க வந்து சமையல் டீம்ல கிடையாது, நீங்க அந்த கேள்வி கேட்க கூடாதுன்றதுல இருந்து ஆரம்பிக்கணும்னு வச்சுக்காங்களா. இதுல இன்னொரு ஒரு நுட்பமான விஷயம் கவனிச்சீங்கன்னா, ஒரு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கார் ஓட்டும் பொழுது என்ன செஞ்சாங்களாம், ஒரு ஒய்ஃப் கார் ஓட்டிட்டு போகும்போது ஒய்ஃப் கார் ஓட்டினாங்களாம். ஒய்ஃப் கார் ஓட்டும் பொழுது ஹஸ்பண்ட் பக்கத்துல உட்காந்து ரைட் திரும்பு, இல்ல இல்ல லெஃப்ட் போ, இல்ல இல்ல இப்படி திரும்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சோ இதே வந்து அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தான் கத்திட்டு இருக்கும்போது ஹஸ்பண்ட் ரொம்பவும் பண்ணாருன்றதுனால டக்குனு கீர் போறேன் பக்கத்துல இருக்க கீரை போட்டு உடச்சிட்டாங்க. அப்ப ஹஸ்பண்ட் கத்திட்டாங்க அப்படின்னு கத்திட்டான். இல்ல நீங்க ஒரு கதை சொன்னீங்க மேடம், அதனுடைய நீச்சே ஒரு இன்னொரு விஷயம் சொன்னேன். இது மாதிரி ரொம்பவும் இன்சை குத்துறதா அப்படி கத்தோம். ஓகேங்களா. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யும்போது வைஃப் என்ன சொன்னாங்களா, ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யும்போது என்ன மாதிரி அவர் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறது, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது. இதுல வந்து போகும்போது அவங்க வந்து ஒன்றும் சொல்லலை. திருப்பி மறுநாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஓட்டும்போது ஒய்ஃப் அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களா, இந்த மாதிரி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி போ, அப்படி பண்ணு. எனக்கு கார் ஓட்ட தெரியாது, நான் இவ்வளவு நாள் ஓட்டினது இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபம் வந்து அவர்கிட்ட வந்தது. அதே விஷயங்கள் தான் வந்து ஒய்ஃபும் சொன்னாங்களா, நீயும் இதே தான் பண்ற, நான் சமைக்கும் பொழுது கார் ஓட்டும் போது எனக்கு நீ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏன் கொடுத்துட்டு இருக்க, எனக்கு தெரியாதா, எனக்கும் அந்த விஷயங்கள் தெரியுமில்ல, எனக்கும் அதை வந்து எடுத்துட்டு போக முடியுமில்ல, சரி இல்லைன்னும் பொழுது சரிப்படுத்த பழகு, அதை விட்டுட்டு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து உன்ன மாதிரியே நடந்துக்கணும் நினைக்காத அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயமா முடியும்னு. அதுதான் இங்கேயும் வந்து நீங்க சொல்லிட்டு போகலாம், ஒரு கைட் பண்ணலாம். நாங்க பண்ணும்போது இதெல்லாம் பண்ணோம், எங்களுக்கு ஈஸியா இருந்தது, இவ்வளவுதான். இன்னொன்னு ரட்சிதா அண்ட் ஷிவின் ரெண்டு பேருக்குமே தாங்க வந்து இதுல வந்து சமையல் கட்டில் இல்லைன்றதுல அவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தங்கள். அதுல வந்து அவங்க ரொம்ப ரெண்டு பேரும் வந்து ஹெல்ப் பண்றது எப்படி, அதாவது திடீர்னு நீங்க சமையல் கட்டுக்கு போயிட முடியாது, காய்கறி கட்டு கொடுக்குற ஹெல்ப் பண்ற மாதிரி வந்து இந்த கதையெல்லாம் வளர்த்துறதுன்றது இங்க நான் வேணா கரைக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்டு தோசை சார் நீங்க இதுக்கு நடுவில் வந்து இந்த சண்டே ஆரம்பமே பார்த்தோன்னா ரட்சிதா டக்குன்னு தோசைகள் எடுத்து தோசை ஊத்தணும்னு சொன்னதுதான். அப்பதான் வந்து அவங்க வேணாம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விக்ரமன் வந்து சமாதானப்படுத்தி அப்புறம் ஊத்துவார்னு வச்சுக்காங்க, அது வேற விஷயம். ஆனா ஜாக்கி இங்க தோசை ஊத்துறேன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சாப்பாடு செஞ்சுக்கலாம், அப்ப விட்டுறி இதான் இப்படி வந்துருச்சு சாப்பாடு, அப்ப நம்ம சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொல்றப்ப ரட்சிதா சொல்லுவாங்க, அப்ப நான் எனக்கு 4 தோசை ஊத்திக்கிறேன். அதுதான் அங்க பிரச்சனை. சீங்க நீங்க ஆம்லெட், அப்ப நீங்க 4 ஆம்லெட் போறது வேற விஷயம். நீங்க வந்து ஒரு எல்லாருக்குமே கொடுத்த ரேஷன்ல நீங்க தோசை ஊத்தீங்கன்னா அப்புறம் எல்லாருமே தோசை ஊத்துனாங்கன்னா அப்புறம் வச்ச சாப்பாடு என்ன ஆகுறதுன்னு யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது நீங்க இங்க வரவே கூடாது. ஆக்சுவலி இது இன்னொரு ஒரு முக்கியமான மேட்டர் இருக்கு ஜாக்கி. நான் தோசை ஊத்துறேன்னு சொல்லிட்டு கிச்சன் டீம்ல தோசை கூட ஊத்தலைங்க, நாங்களே செஞ்சோம், பசிக்கிறப்ப எதுவுமே செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னா நீங்க எங்க போறது? அப்ப ஜனனி என்ன பண்ணுவாங்க, நாங்க ஊத்தி கொடுக்குறோம், பொறுமையா வாங்கன்னு சொல்லும்போது சிவின் வந்து கரெக்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து ஹீட் ஆகுத மொமெண்டா ஆக்கி முதல்ல வந்து இவங்களை கிரேத்துவாங்க, ஜனனியை கிரேத்தி ஜனனி வந்து கத்திக்கிட்டு போய் நீங்க வந்து கத்தி முடிச்சிருங்க அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லும் போது நான் கத்தலைன்னு. இதே விஷயத்தை தனலட்சுமி கிட்ட மாற்றும் போது தனலட்சுமி கத்தாதான்னு சொல்லிடுவாங்க, உள்ளார போய் பயங்கரமா கத்துவாங்க. அந்த நேரத்தில் அவங்க கழுத்து எலும்பு அந்த நரம்பு பார்த்தீங்கன்னா பொட்டச்சிட்டு கத்துவாங்க அவங்க. ஆக்சுவலி இதுதான் மேட்ரு. ஸோ இது வந்து நடக்கும். இது வந்து இவங்க வந்து காண்டில் எங்களை வந்து இங்கே கிச்சன் டீம், அதாவது இப்போ வந்து கிச்சன் டீமுக்குள்ள நீங்க வந்து எந்த ஒரு லாவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும் போது தான் அவங்களுக்கு இன்னும் கோபமாயி அவங்க கத்திடுவாங்க. இதுக்கப்புறம் வந்து விக்ரமன் வந்து என்ன பண்ணணும், சமாதானப்படுத்துற மாதிரி பண்ணிட்டு விக்ரமன் என்ன சொல்றேன்னா, நாங்க சொல்லாம நாங்க கேட்காம யாரும் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. இன்னொன்னு இந்த பெர்மிஷன் சொல்லாத வராது. அப்ப ஏடிகேவும் அமுதவானும் பேசுவாங்க, 4 ஆம்பளைங்க சமைச்சோம்பா ஒரு வாரம், எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த பொம்பளைங்க போச்சுங்க பாருங்க அங்க கொளுத்தி விட்டு இப்ப வெடி பார்த்துட்டு அமுதவானும் சொல்லுவாப்புல. சோ அதுதான் இங்க நடந்து வச்சுக்காங்க. சோ இதுதான் வந்து அங்க நடந்த விஷயம். ரட்சிதா நின்னு கேட்டே இருப்பாங்க ஜாக்கி, எல்லாத்தையும் அங்க நின்னு கேட்டுக்குவாங்க, சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அதுதான் சொல்றேன், அதுல வந்து சிவின் எந்த அளவு, அசீம் எந்த அளவுக்கோ சிவின் எந்த அளவுக்கோ அதே மாதிரி ரட்சிதா ரொம்ப கவரா சிரிச்சுக்கிட்டே பிளே பண்ற ஒரு ஆளு. இன்னைக்கு அவங்க அழகா எடுத்து போய் எங்க சொன்னா அது வெடிக்கணும் அவங்களுக்கு தெரியும். அதாவது மைனா கிட்ட கதை சொல்ற மாதிரி சொல்லி மைனா கிட்டே இருக்காமா, மைனா கிட்ட கதை சொல்ற மாதிரி சொல்லி அது அப்படியே அசீம் வந்து பக்கத்துல இருந்து கேட்டு அவருதான் இல்ல, அவருக்கு வந்து சான்ஸ் வேணும், யார்கிட்ட சண்டை போடணும் ஒரு சான்ஸ் வேணும் அவருக்கு. ஆக்சுவலி இதுவும் எங்க நடக்கும்னா, பேசிக்கிட்டே இருக்கும்போது ஜனனியும் தனாவும் வந்து சொல்லுவாங்க, வாய் விட்டுருவாங்க பை மிஸ்டேக், ஐயோ நல்ல வேளை ஒருத்தர் ஏற்கனவே எதிரா கிடைக்கும்னு பாத்துட்டு இருக்காரு, அவருக்கு இன்னும் காதுல வேலை போல இருக்கு இதுன்னு சொல்லும். அப்படி பார்க்கும்போது உள்ளாரு அவர் காது உள்ளாது, இவங்க போய் சொல்லுவாங்க, அதான் சிரிச்சுக்கிட்டே எங்க சண்டை நடந்தது. இது என்ன தெரியுமா, இதனாலதான் அது பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்ல. நான் தான் தோசைகள் எடுத்து வைக்கும் போது பிரச்சனை ஆரம்பிச்சு
அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. ஆனா அவரு என்ன சொல்றாரு, நம்ம வந்து ஊத்திக்க கூடாது, அவங்க நாங்க என்ன அடிமையா அவங்களாம் வந்து ஊத்தி கொடுக்கணும், நம்ம சாப்பிடணுமா, நமக்கு சாப்பிட்டு இப்ப எனக்கு திடீர்னு தோசை சாப்பிடணும்னா அப்படின்னா அப்படிலாம் இங்க கொடுக்க முடியாது. இதுல வந்து ரொம்ப கிளவரான காய்நகர்த்தல்களான விஷயங்களை ஒரு 10 வாரம் கழிச்சு நம்மளும் நிறைய பேசுவோம். இப்ப நம்ம பேச போறது வந்து என்னன்னா, அடுத்ததுல பேச போறது இப்ப முடிக்க போறோம். அடுத்ததுல வந்து அசீமும் சிவனும் ஒன்னும் அறியாத வாயில மண்ணுன்ற தலைப்புல ஒரு விஷயங்களை பேச போறோம். அதை நீங்க பேசி முடிக்கும் போது உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு நம்ம சொல்றது எல்லாமே கரெக்டா இருக்க மாதிரி. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக 10 வாரங்களுக்கு பிறகு ஒவ்வொருவருக்காக வந்து வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இன்னும் நம்ம வந்து க்ளோஸா வாட்ச் பண்ணும்போது அதனுடைய விஷயங்கள் நம்ம பண்றோம். அதான் நம்ம அடுத்தது பேச போறோம். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடந்தது. ஃபினல் எக்ஸ்பைப் டாஸ்க், அதுக்கப்புறம் ஏஞ்சலா 4 பேரை செலக்ட் பண்ணி ரக்கையை வச்சு சுத்த விட்டுட்டு இருந்தாங்க. ஆமா, அந்த ஏஞ்சலா செலக்ட் பண்ணவங்க யாருன்னு பார்த்தா ரட்சிதா, மணி, கதிர் அண்ட் அமுதவான்ங்களா? ஆமா, அமுதவான். இவங்க எல்லாமே நல்லவங்க அப்படின்றதுக்காக, அதனால இவங்களுக்கு தேவதை யார் வம்புக்கும் அவங்க போறது இல்லையா, அதனால அதுக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டாம்ட்டாங்க. அவ்வளவு கொடுத்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப தேவதையா வந்து மணிகண்டனுக்கு வந்து ஒண்ணும் இல்ல, விக்ரமன் கேட்டா ஒரு கதையா சொல்லுவார். மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. சோ இதுதான் நடந்தது. இப்போ ஒரு சாங்கோட நம்ம வந்து நிறைவு பகுதிக்கு வரோம். உன்னோட தன்னை என் கையில் ஏந்த என்னடி யோசிக்கிறாய், மொத்தத்தில் காதலின் எடை என்னையாகும் இப்படி சோதிக்கிறாய், நீலவை படைத்து முடித்த கையில் அந்த பிரம்மன் உன்னை படைத்து விட்டான், என்னை படைத்து முடித்த கையில் அவன் உன்னை இங்கு அனுப்பி வைத்தான், செவ்வானம் சின்ன பெண் சூடும் குங்குமம் ஆகாதோ, விண்மீன்கள் கன்னி பெண் சூடும் மல்லிகையாகாதோ, கண்ணால் உன்னை வரவேற்று உன் கவி குயில் பாடாதோ, கண்ணாலன் தோளில் இடம் கேட்டு என் வண்ண கிளி சாயாதோ. ஸோ எனிவே லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்க, எமோஜி போடுறவங்க கமெண்ட் போடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் உள்ளே போடுங்க. அதே நேரத்தில் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர வரும். ஏன்னா நம்ம டெய்லி வீடியோ போட்டுருக்கோம். வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வரணும், அதுதான் மேட்ரு. ஸோ எங்களை சப்போர்ட் பண்ண நினைக்கிறவங்க உங்கள் குரலை சொல்லுங்கள். எங்களை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஹேண்ட்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேற மீண்டும் வேற எபிசோட் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி. ஜாக்கி சார் மற்றும் voiceover signing off.